தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நேற்று வலுவிழந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. இதனால் இன்று திருவள்ளூரில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று தொடங்கி அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும், சென்னையை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 28-29 டிகிரி செல்சியஸிலிருந்து குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 24 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மழை காரணமாக பார்த்தீங்கன்னா நாளை தினம் விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகள் இதுவரைக்கும் எந்த ஒரு மாவட்டத்திலும் வெளியாகவில்லை. நாளை தினம் மழை தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க. தற்போது ஒரு பள்ளி நிர்வாக கைது காரணமாக பார்த்தீங்கன்னா சென்னை திருநின்றவூர் தனியார் பள்ளிக்கு மற்றும் ஒரு வாரம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.